ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவாவது மேகத்தை பார்த்துருக்கீங்களா? மேகத்துக்கு எடை இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிருக்கீங்களா? ஆமாங்க, மேகத்துக்கு எடை இருக்குது. அதோட எடை பார்த்தீங்கன்னா 1.2 மில்லியன் பவுண்ட் எடை இருக்குமாமா. அதாவது ஒரு 100 யானையோட எடை தான் ஒரு மேகத்தோட எடையாமா. காக்ரோச், கரப்பாம்பூச்சி இதெல்லாம் இப்போதான் உருவான பூச்சின்னு நினச்சிடாதீங்க. டைனோசர் காலத்துக்கு முன்னாடியே 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இது இருக்குது. பாத்ரூம் போயிட்டு வந்து சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் தைவானில் இருக்கிற ஒரு உணவகத்தில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லேயே எல்லாத்தையும் பரிமாறிட்டு இருப்பாங்க. அங்கே உட்கார்ற சேர்லேருந்து எல்லாமே பாத்ரூமாக தான் இருக்குமாம். உலகத்தையே மிரள வச்சவர் தான் ஹிட்லர். ஆனால் அப்படிப்பட்ட ஹிட்லரையே ஒரு விஷயம் மிரள வச்சிருக்குன்னா உங்களுக்கு தெரியுமா? பூனையை பார்த்தா அவர் ரொம்ப பயப்படுவார். அதுக்கு காரணம் அவருக்கு அலிரோஃபோபியாங்கிற நோய் இருந்துச்சு. உலகத்திலே அதிகமான யூசர்ஸ் இருக்கிற ஆப் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் தாங்க. ஃபேஸ்புக்கில் இருக்கிற யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பில்லியன். இது பார்த்தீங்கன்னா சீனா, அமெரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகளில் இருக்கிற மக்கள் தொகையை விட இது அதிகம். இந்த உலகத்தில் ஒரு நொடிக்கு 2 பேர் இறக்குறாங்களாமா. ஸ்வீடன் இந்த நாட்டில் தான் அதிகமான தீவுகள் இருக்குது. 2,25,000 தீவுகள் இருக்குது. ஆனால் 1000 தீவுகளில் தான் மனிதர்கள் வாழ்கிறாங்க.